நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் டிராக்டர் எமிஷன் ஸ்மூத் வால் ஃபினிஷ் இன்டீரியர் வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். 10 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 10 லிட்டருடைய எம்ஆர்எஃப் ரேட், அதாவது பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 2230 கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லிட்டர் பார்த்தீங்கன்னா 220 மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டைனர் கலங்கும் பஸ்ஸில் ரேட்டு கொஞ்சம் மாறும். நான் வாங்கிட்டு வந்துற கலருடைய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7504. இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றலான்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெயிண்ட்டுக்கு 1/2 லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதோட குறைவாக கூட நீங்கள் வச்சு அடிக்கலாம். பாருங்கள், நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இதுதான் நான் வாங்கிட்டு வந்துற கலரு. எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நடைபாதை இருக்கிற இடத்துலையும், கார் பார்க்கிங்கில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கூண்டில், இது மாதிரி பால்கனி, இந்த மாதிரி இடத்துலாம் பாருங்கள் இந்த கலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப் இந்த கலர் அடிக்கலாம். அதாவது ஒரு பெட்ரூமில், ஒரு ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்போ அல்லது ஒரு வால் மட்டுமோ அடிச்சுட்டு மற்ற இடத்துல பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் லைட் கலர் அடிக்கலாம். பக்காவாக இருக்கும்.